காட் இஸ் கிரேட் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு எல்ஜி ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினோட போர்டு, இன்வெர்டர் மாடலு. என்ன ஃபால்ட்டுனா டச்சு ஃபால்ட்டு தான் வந்துருந்து. ஃபுல்லாக வாட்டர் டேமேஜ். இந்த பக்கம் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். பக்கா ஒர்க் ஆகிட்டு பாருங்கள். ஓகே கைஸ், இப்போ தான் நம்ம வீடியோஸ் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.